வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து மஹேந்திரா 575DI பூமிபுத்ரா சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மாடல், 17 ரெஜிஸ்ட்ரேஷன். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே 80% ஒரிஜினல் டயருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குங்க. TN 72 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு பார்த்தீங்கன்னா டேக்ஸில் இருக்குது, டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கோல்டு காயின் வந்து ஃப்ரீயாக தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட் பண்ணி தந்துடுறத சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. புஷ்பராஜ் டிராக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான டிராக்டர் பிராண்டுகளும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த டிராக்டர் வந்து பிடிக்குமோ நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,60,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க புஷ்பராஜ் என்ன சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் புஷ்பராஜ் என்ன கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா 575DI டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.